வெல்கம் பேக் டு ஆரஞ்ச் மொபைல். இன்னைக்கு ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு தரமான கான்ஃபிகரேஷன்ல ஒரு மொபைல் கொண்டு வந்திருக்கோம். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி 10,500 மட்டும்தான். இது மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா 14,000 ரூபாய் வருது. மாடல் விவோ Y200 5G 8+8GB RAM 128GB ஸ்டோரேஜ். இது ஒரு ஸ்னாப்டிராகன் ப்ராசர், ஸ்னாப்டிராகன் 4 Gen 1. இது ஒரு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டுங்க. இது ஏன் பிரைஸ் கம்மின்னு பார்த்தீங்கன்னா பேக் டோர்ல லைட்டா ஒரு சின்ன கிராக் இருக்கு. அதர்வைஸ் எல்லாமே ஒரிஜினல் தான். பீஸ் தெளிவா இருக்குதுங்க. ரியர்ல 64 MP கேமரா கொடுத்துருக்காங்க. பீஸ் மட்டும் கிடையாதுங்க, பாக்ஸ் இருக்கு, 44 வாட்ஸ் ஒரிஜினல் சார்ஜர் இருக்கு, ஃபுல் கிட்டோட இருக்குதுங்க. ஒன்லி 10,500 மட்டும்தான். 10,500 ரூபாய் இருந்தால் அந்த மொபைல் எடுத்துடலாம். தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. மோர் ஆஃபருக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.